வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம அடுப்படியில் முள் முருங்கைக்கீரை வச்சு ஒரு தோசை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து முள் முருங்கைக்கீரைன்னு சொல்லலாம், கல்யாண முருங்கைன்னு சொல்லலாம். அதை வச்சு ஒரு தோசை செய்ய போகிறோம். இலை இப்படி தான் இருக்கும். இதோட இலை இது இப்படி இருக்கும். இது நடு தண்டை வந்து இது இப்படி எடுத்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இது மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். இப்போ அரிசியும் இதோட சேர்த்து போட்டுட்டு புழுங்கரிசி, நான் இட்லி அரிசி ஒரு காப்பொடி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 இலை கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். இது இட்லி அரிசி தான் அரைக்கணும். இது வாங்க நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இது இதில் சட்டியில் மாற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பை போட்டுருவோம். சளிக்கு ரொம்ப நல்லது, அதனால இதில் கொஞ்சோண்டு மிளகு பொடி போட்டுக்குவோம். இந்த சுக்கு பொடி சுக்கு பொடி போட்டுக்குவோம். எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்துக்கிட்டு நம்ம தோசை ஊற்ற வேண்டியது தான். நம்ம இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு காம்பினேஷன் வந்து தக்காளி சட்னி தான். இதுக்கு தக்காளி சட்னி தொட்டுங்க, நல்லாயிருக்கும். தோசை வெந்துடுச்சு, திருப்பி போட்டுருவோம். தோசையை 2 பக்கமும் திருப்பி போட்டு இப்போ நம்ம எடுத்து வரலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோவுக்கு அம்மாவின் அடுப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.